கைஸ் வெல்கம் பேக் டு கேம் சேனல். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தரமான அப்கமிங் அப்டேட்னு சொல்லலாங்க. அப்கமிங் அப்டேட் விட எல்லாமே கன்ஃபார்மான அப்டேட் கைஸ். என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோன்னு சொல்லலாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் நீங்கள் கேட்டாலுமே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் வரப்போகிற கோல்ட்ராலை பற்றி பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீக்லி மந்த்லி மெம்பர்ஷிப்பை பற்றி ஒரு வேறு அளவுக்கான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அது கூட நம்மளுக்கு ஒரு M4A1 ஸ்கின்னு தராங்க. இந்த வீடியோ எதுக்காண்டின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அதை மாதிரி ஒரு அப்டேட் தாங்க ஃப்ரீ ஃபயர் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்டுங்கிறத பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனையுமே அதனால் தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக இருந்தீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் அனுப்பி வச்சுங்க. ஆனால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கிடச்சிட்டு இருக்குங்க. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த M4A1 பற்றி வச்சு பார்த்துடலாங்க. இந்த M4A1 நம்மளுக்கு எதுக்கு கொடுக்காங்க கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அப்புறம் கிளாஸ் கோட் சீசன் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்மளுக்கு கோல்டு போனால் தருவாங்க, தந்தாலும் தருவாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் நம்மளுக்கு ஃப்ரீயாக தருவாங்க. ஆனால் அதிகபட்சமாக நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு கிளாஸ் கோட் சீசனுக்கு தரதான் வாய்ப்பு இருக்குது. கிளாஸ் கோட் சீசன் வந்துச்சுன்னா எல்லோரும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரிட்டனில் திரும்பி விட மாட்டாங்க. யாருமே லாகின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாச்சும் உங்களை பிளாட்டினா அப்போ தான் இறக்கி விடுவாங்க. கொஞ்சம் நேரம் வேண்டா போதுங்க, நீங்கள் கோல்டுக்கு போயிடலாம். கோல்டு போனால் அந்த M4A1 தந்துடுவாங்க கைஸ். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரிட்டனில் விடவே மாட்டாங்க கைஸ், கண்டிப்பாக வேணும். அடுத்து என்ன பார்க்க வரும் அப்படின்னா நெக்ஸ்ட் இன்குபேட்டர் பற்றி சின்ன அப்டேட் பார்த்து போயிடலாம். எனக்கு இன்குபேட்டர் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பண்டல் இன்குபேட்டர் ஓடிக்கிறதுனால நெக்ஸ்ட் நம்மளுக்கு அது வெப்பன் இன்குபேட்டர் தாங்க வரும். என்ன இன்குபேட்டர் வருதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த MP5 இன்குபேட்டராங்க வருது. ஒரு 4 ஸ்கின் விடுவாங்க, தரமான ஸ்கின்னு. இந்த ஸ்கின்னை பார்த்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு கன்ஃபார்மாக இந்த அப்டேட் இன்குபேட்டரும் வரப்போகுது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த வீக்லி மந்த்லி மெம்பர்ஷிப் இருக்கு இல்லையா, அதை பற்றி சின்ன அப்டேட் பார்த்துடலாம். நம்மளுக்கு வீக்லி மந்த்லி மெம்பர்ஷிப் நம்ம போட்டு வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் எடுக்க மறந்துட்டோம்னா அந்த 60 டைமண்ட் அம்பேடுதாங்க. அதுக்கு நம்ம உட்காந்து அழுதுலாம் இருப்போம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை கைஸ். நீங்கள் வந்து வீக்லி மெம்பர்ஷிப்பை வந்து நீங்கள் ஒரு நாள் எடுக்காமல் க்ளைம் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அடுத்த நாள் சேர்த்து உங்களுக்கு அதெல்லாம் சொல்கிறது மெயில் பாக்ஸில் அந்த 60 டைமண்ட் அனுப்பிச்சிடுவாங்க கைஸ். அதனால் ஒரு தரமான அப்டேட்லாம் சொல்லலாம். நீங்கள் போடுற அந்த 160 அப்புறம் 600 மந்த்லி வீக்லாம் போட்டிங்கன்னா வேஸ்ட் ஆகாது கைஸ். நீங்கள் இன்றைக்கி எடுக்கணும்னு பரவாயில்ல, நாளைக்கு சேர்த்து எடுத்துக்கலாம். எத்தனை நாள் எடுக்காமல் விட்டாலும் பரவாயில்ல கைஸ். உங்களுக்கு மெயில் பாக்ஸில் அவங்க டைமண்ட் அப்படியே அனுப்பி விட்ருவாங்க. ஒரு தரமான அப்டேட் சொல்லலாம். உங்களுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காண்டி அந்த அவங்க அனுப்பின நோட்டீஸையும் வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஃப்ரீ ஃபயரே கன்ஃபார்ம் கொடுத்தது தான். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வரப்போகிற கோல்ட்ராலை பற்றி பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு கோல்ட்ரால் என்ன கேட்டிங்கன்னா உங்களோட வைக்கிற பாருங்கள் இதை மாதிரி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதான்னு கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா இது வந்து பார்க்கவே வெறித்தனமாக இருக்குது. ஒரு ஃபேடர் வில் பண்டல் வெப் இவெண்ட் பண்டல் மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பே இல்லை. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை பற்றின அப்டேட் தாங்க இது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வேறு அளவு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வீக்லி மந்த்லி மெம்பர்ஷிப் அதாவது VIP பாஸ் போட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும் தனியாக டிஸ்கவுண்ட் கொண்டு வருவாங்க. இது வந்து என்னடா நீயா பராட விடுறாங்க கேட்குறீங்க, அதெல்லாம் கிடையாது, கன்ஃபார்ம் தான். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் வைக்க பாருங்கள். இது வந்து ஃப்ரீ ஃபயரே விட்டுறாங்க. இந்த OP20லேருந்து மாற்றிருக்காங்களாமா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நிறைய பேருக்கு அவங்கள மெயில் பாக்ஸில் ஒரு Gmail ID வந்திருக்குங்க. ஒரு அதான் சொல்கிற ஒரு லிங்க் மாதிரி வந்திருக்குங்க. அதை தொட்டு போனீங்கன்னா உங்களுக்கு குரோம்குள்ளே கூட்டு போவோம். குரோம்குள்ளே கூட்டு போனால் உங்களுக்கு மட்டும் ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று இருந்துச்சு இல்லையா, ஸ்டோரில் இருக்க எல்லா ஐட்டமே ஒரு 50% டிஸ்கவுண்ட்டில், அதாவது ஏதோ இது மாதிரி இருந்துச்சு, ஸ்டெப்பாக போகிற மாதிரி கேஸ். நம்மளுக்கு வந்து அதெல்லாம் சொல்கிறது டிஸ்கவுண்ட் ஒன்று வரும் இல்லையா, அது மாதிரி அது எந்த டிஸ்கவுண்ட்டுன்னு தெரில கேஸ். ஆனால் நிறைய பேருக்கு அந்த டிஸ்கவுண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. அதே மாதிரி தாங்க நீங்கள் வீக்லி மந்த்லி மெம்பர்ஷிப் போட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும் கொண்டுருவாங்க கேஸ். இது டிஸ்கவுண்ட் வந்துட்டு எல்லாத்துக்கும் கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் இல்லை கேஸ். இப்போ ஒரு 10 பேர் போடுறாங்கன்னா அதில் ஒரு 5 பேர் 4 பேர்த்துக்கு கன்ஃபார்மாக அந்த டிஸ்கவுண்ட் வந்துட்டு வருங்க. அதான் அதில் உள்ள ஒரு வெறித்தனமான அப்டேட்னு சொல்லலாங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த டாப் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை பற்றி ஃபுல் அப்டேட்டாக பார்த்துடலாம். டாப் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மொக்கையான டாப் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இப்போ வந்து நம்மளோட ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வந்தாச்சு கேஸ். இப்போ இல்லை என்ன கொடுத்துருக்காங்க கேட்டிங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி நியூ டாப் பாயிண்ட் விட்டுருக்காங்க. எல்லோரும் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. என்ன டாப்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு பேக் பேக்கும் ஒரு மெக்லரானோட காரோடைய ஸ்கின்னு தாங்க கொடுத்துருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மொக்கையான டாப் அப்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பேக் பேக் ஒரு 200 டைமண்ட் டாப் பண்ணி விட்டுருந்தா கூட கொஞ்சம் ஒருத்தாந்து இருக்குங்க. ஏன்னா அந்த கார் வந்து வேகமாகவும் போகாது. இது வந்து பவரும் கம்மி தான். இதோட பவர்னு கேட்டிங்கன்னா டாப் ஸ்பீட் சிங்கிள் கொடுத்துருக்காங்க. டியூரபிலிட்டி மைனஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னமோ ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அது வந்து என்னமோ ஹேண்டிங் ரேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹேண்டிங் வந்து காரை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது வந்து ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு காரை பற்றிலாம் பெருசாக தெரியாது, நீங்களும் போய் பார்த்துக்கோங்க. ஆனால் பேக் பேக் 200 டைமண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா ஒர்த்தாகவே இருந்துருக்குங்க. இவ்வளோங்க இந்த டாப் அப் பண்ணிட்ட பற்றி. இந்த டாப் அப் எப்படி கேட்டிங்கன்னா ஒரு மொக்கான டாப் அப்னா சொல்லலாம். இது பாரு நம்மளுக்கு அந்த மாதிரி க்ளோவால் அப்படி விட்டுருந்தா கூட பரவாயில்ல கைஸ்.
இன்றைக்கான வீடியோ அவ்வளோதாங்க. இந்த டாப் பண்ணை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பேசி நல்லா வச்சுக்கலாம்.